அதே மாதிரி இந்த ஃப்ரைடே 4 to 5 அந்த 19th சாப்டர் முடிச்சிடலாமா? உங்களுக்கு ப்ராப்ளம் இல்ல? 5 o'clock எப்படி லீலாமிரதம் கிளாஸ் இன்னைக்கு கூட. சோ அன்னைக்கு எனக்கு மன நிறைவே கொடுக்கல அந்த கிளாஸ், அதனாலதான் இன்னைக்கு மறுபடியும் உங்களுக்கு எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணவ் பண்ணலாமா மாதாஜி? பண்ணுங்க சம்திங். எல்லாரும் போய் கொஞ்சம் இவங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரட்டும். ஏன்னா 4:30 மணில இருந்து உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா? சோ லெட் देम. வீடியோ ஆன் பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க. நான் வேணா ஸ்பாட்லைட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய ஐடியா ஓகே. சுதீக்ஷா பாடுமா. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेषा शून्यवादी पाश्चात्यादिशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. தேங்க்யூ வெரி நைஸ். இந்த கர்டால் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தியம்மா சுதீக்ஷா? நம்ம டிவோட்டிஸ்க்கு எல்லாம் எப்படி பண்ணணும்னு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் நினைச்ச மாதாஜி லைக் சாங் முடிச்சிட்டு அப்புறமா சொல்லித்தரேன். நான் பிராக்டிஸ் முடிச்சிட்டு அப்புறம் மாதாஜி. கண்டிப்பா. See கர்டால், and if you are able to teach மிருதங்கா also you can do for our devotees. Okay. சோ நம்ம டெம்பிள்லயே வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஆனா எத்தனை பேர் அதுல கலந்துனாங்கன்னு தெரியாது எனக்கு. நான் கூட 2 வாரம் தான் கலந்துட்டேன். அதுக்கப்புறம் கலந்துக்கவே முடியல எனக்கு. சம் அதர் ஒர்க். அதனால கலந்துக்கவே முடியல. ஆமா 4 classes அதோட முடிச்சாச்சு. மீண்டும் இன்னொரு சைக்கிள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் இட் இஸ் only 4 classes. பிரபுஜி சொன்னார் only 4 class பேஸ் லெவல் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரொம்ப அதாவது இந்த கை வந்து க்ளோஸ்டு, இந்த கை ஓப்பனு. ஓப்பன்னா இது இந்த மாதிரி வர்றது, க்ளோஸ்டுன்னா வித் உள்ளுக்குள்ள போற மாதிரி அந்த கை, இட் டுவர்ட்ஸ் க்ளோஷர். இந்த மாதிரி வந்து
இது நிறைய தட்டுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இது பிரகாரம் அதுக்கும் பீட்ஸ் உண்டு. ஸோ தே ஹாவ் தட் மெட்டு இந்த இது. ஸோ எப்படி இந்த ராகம் இதுக்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி வந்து சரிகாமா அந்த மாதிரி வருது இல்லையா. இந்த மாதிரி மியூசிக் எப்படி கர்நாடிக் மியூசிக் வந்து தே ஹாவ் த சிலபல்ஸ், அதுக்கும் வந்து ஒரு சிலபல்ஸ் உண்டு. அத அன்னைக்கு அந்த ஆதி பிரபு வந்து செஞ்சாரு. ஆனா நான் என்னால கண்டினியூ பண்ண முடியல. நான் மிருதங்கம் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன் வீட்டுல. அதாவது பண்ணணும்னு நினைக்கிற ஆசை இருக்கு. பட் வில் சி பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை பார்க்கணும். அதனால நீங்க கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ரொம்ப அழகான சாப்டர் நம்ம இப்ப வாசின்னு இருக்கிறது. கம்சனுடைய வதம் இல்லையா. மிடல் வந்தாச்சு, நம்ம புக்கு நடுவுல வந்திருக்கோம். இன்னும் ஒரு சாப்டர் இருக்கு. எக்ஸாக்ட் நம்ம வந்து மிடல்ல போகணும்னா. ஹரே கிருஷ்ணா. கில்லிங் ஆஃப் கம்சா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 பேராகிராஃப் பண்ணிருக்கோம். எஸ் பிரேமா மாதாஜி வாசிங். பட் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சபையில் இருந்த பெண்கள் தமக்காக கவலைப்படுகிறார்கள் என்பதை அறிந்த பரமாத்மாவாகிய கிருஷ்ணர் மேலும் யுத்தத்தை தொடராமல் மல்லர்களை உடனே கொல்வதென்று முடிவு செய்தார். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் பெற்றோர்களான நந்த மகாராஜா, யசோதை, வசுதேவர், தேவகி ஆகியோரும் தம் குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாதென்று கவலை அடைந்திருந்தார்கள். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் சானூரனுடன் சண்டையிட்டது போலவே பலராமரும் முஷ்டிகனுடன் போர் செய்தார். கிருஷ்ணர் மிக கடுமையாக சானூரனை 3 முறை தம் முஷ்டியால் அடித்தார். சபையோர் ஆச்சரியப்படும்படி அந்த மாபெரும் மல்லன் அதிர்ந்து போனான். கடைசி முயற்சியாக சானூரன் ஒரு பருந்து மற்றொன்றை தாக்குவது போல் கிருஷ்ணரை தாக்கினான். 2 கைகளையும் மடக்கி கொண்டு அவன் கிருஷ்ணரின் மார்பில் ஓங்கி அடித்தான். ஆனால் மலர் மாலையால் அடிப்பட்ட யானையை போல் கிருஷ்ணர் சிறிதும் பாதிக்கப்படாமல் இருந்தார். அவர் வேகமாக சானூரனின் 2 கைகளையும் பற்றி கொண்டு அவனை சக்கரம் போல சுழற்றிய போது சானூரன் உயிரிழந்தான். கிருஷ்ணர் அவனை தரையில் எறிந்தார். இந்திரனின் கொடியை போல் சானூரன் வீழ்ந்தான். அவன் அணிந்திருந்த ஆபரணங்கள் எல்லாம் அங்கும் இங்குமாக சிதறின. முஷ்டிகனும் பலராமரை அடித்த போது அவர் மிகுந்த பலத்துடன் பதிலடி கொடுத்தார். முஷ்டிகன் நடுங்கிக் கொண்டு இரத்தமாக கக்கினான். மிகவும் துன்பப்பட்டவனாய் அவன் உயிரிழந்து புயலில் சரியும் மரம் போல் கீழே விழுந்தான். 2 மல்லர்களும் பிறகு சண்டையிட முன் வந்தார்கள். பலராமர் அவரை உடனடியாக தன் இடது கையால் பிடித்து அனாயாசமாக கொன்றார். சாலன் என்ற மல்லன் முன் வந்த போது கிருஷ்ணர் அவனை உதைத்து அவனின் தலையை உடைத்தார். தோசாலா என்ற மல்லன் சண்டையிட வந்த போது அவனும் அதே முறையில் கொல்லப்பட்டான். இவ்வாறு மாபெரும் மல்லர்கள் யாவரும் கிருஷ்ணர் மற்றும் பலராமரால் கொல்லப்பட்டார்கள். எஞ்சியிருந்த மல்லர்கள் உயிருக்கு பயந்து கோதாவை விட்டு ஓடினார்கள். கிருஷ்ணரின் நண்பர்களான ஆயர்குல சிறுவர்கள் அவரையும் பலராமரையும் அணுகி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர்களின் வெற்றியை பாராட்டினார்கள். முரசுகள் ஒலித்தன. மக்கள் அவர்களின் வெற்றியை பாராட்டினார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் கால் சலங்கைகள் ஒலித்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல சானூரன் இல்லையா, அதுக்கப்புறம் தோசலா, அடுத்து வந்து முஷ்டிகா, இவங்க எல்லாருமே வந்து மரணித்ததை வந்து ரொம்ப அழகா அப்படின்னா கம்பேரிஷன் ஓமையை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா. அதாவது சுழற்றி அடிக்கக்கூடிய அந்த தன்மை இதெல்லாம் பார்க்கணும். பகவானோட ஹிருதயத்துல அடிச்சா கூட யானை மேல
ஒரு பூமாலையால யானையை அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்ததாக இந்த இடத்துல அழகா வர்ணிக்கப்பட்டிருக்கு. சானூரன் மடிந்தான், முஷ்டிகன் மடிந்தான், அதுக்கப்புறம் தோஷலையும் எல்லாருமே இவங்க மரணிக்கிறாங்க. Then with the great pleasure while trumpets resounded the drums are, அதுக்கப்புறம் அறைகள் சங்குகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, சங்குகள் கிடையாது, இந்த ட்ரம்ஸ் அடிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து முழங்குது. The leg bells of the on the lotus feet, கால்ல இருக்கக்கூடிய சலங்கையும் யாருடைய கால்ல, கிருஷ்ண பலராமர் இருவருடைய கால், அதுவும் வந்து சப்தத்தை வந்து ஏற்படுத்தியது. எஸ், நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அங்கு கூடியிருந்த மக்கள் மகிழ்ச்சி பெருக்கால் கரவொலி எழுப்பினார்கள். அவர்களின் மகிழ்ச்சி கரை புரண்டோடியது. பிராமணர்கள் மனமுந்து கிருஷ்ணரையும் பலராமரையும் புகழ்ந்து பேசினார்கள். கம்சன் மட்டும் வானளாவிருந்தான். அவன் கை தட்டவும் இல்லை, கிருஷ்ணரை வாழ்த்தவும் இல்லை. கிருஷ்ணரின் வாளா இருந்தான் அப்படின்னா சும்மா இருந்தான், வாழா இருந்தாலும் சும்மா இது, ஆனா வாழ இருந்தான், சும்மா இல்ல. அவன் கைத்தட்டவும் இல்லை, கிருஷ்ணரை வாழ்த்தவும் இல்லை. கிருஷ்ணரின் வெற்றியை பாராட்டும் வகையில் முரசுகள் ஒலித்ததை அவன் விரும்பவில்லை. மல்லர்கள் கொல்லப்பட்டதும் எஞ்சியவர்கள் உயிருக்கு பயந்து ஓடியதும் அவனுக்கு மன வருத்தத்தை தந்தது. அவன் உடனே முரசுகள் ஒலிக்கப்படுவதை நிறுத்தும்படி கட்டளையிட்டு தன் நண்பர்களை நோக்கி பின்வருமாறு பேசினான். வசுதேவரின் இந்த இரு மகன்களும் உடனடியாக மதுராவிலிருந்து விரட்டப்பட வேண்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். அவர்களுடன் வந்திருக்கும் 1000 சிறுவர்களும் விரட்டப்பட்டு அவர்களின் உடைமைகள் எல்லாம் பறிக்கப்பட வேண்டும். நந்த மகாராஜாவை அவரின் தந்திரமான நடத்தைக்காக உடனே கைது செய்து கொள்ள வேண்டும். அயோக்கியனான வசுதேவனும் உடனடியாக கொல்லப்பட வேண்டும். என் விருப்பத்திற்கு எதிராக எப்போதும் என் எதிரிகளை ஆதரித்த என் தந்தையான உக்ரசேனரும் உடனே கொல்லப்பட வேண்டும். இவ்வாறு கம்சன் பேசியதும் கிருஷ்ணர் மிகவும் கோபமடைந்து கனப்பொழுதில் கம்சனின் காவலர்களை கடந்து கம்சனை அணுகினார். இதை எதிர்பார்த்திருந்த கம்சன் வாளை உரையிலிருந்து நீக்கி கிருஷ்ணரை தாக்க முற்பட்டான். அவன் இப்படியும் அப்படியும் வாள் வீசிய போது மிகுந்த பலத்துடன் கிருஷ்ணர் அவனை பிடித்து கொண்டார். சிருஷ்டி முழுவதற்கும் துணையானவரும் தம் தொப்புளிலிருந்து பிரபஞ்சத்தை உண்டு பண்ணியவருமான முழுமுதற் கடவுள் கம்சனின் கிரீடத்தை கீழே தள்ளி தரையில் உருளச் செய்தார். பின்னர் கம்சனின் நீண்ட தலைமுடியை தம் கையில் பிடித்து கொண்டு அவனை ஆசனத்திலிருந்து இழுத்து வந்து மல்யுத்த மேடையின் மீது எறிந்தார். அதன் பின் கிருஷ்ணர் உடனடியாக கம்சனின் மார்பின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு அவனை மீண்டும் மீண்டும் ஓங்கி அடித்தார். அவரின் முஷ்டியிலிருந்து புறப்பட்ட அடிகளை தாங்க மாட்டாமல் கம்சன் உயிர் நீத்தான். கம்சன் மடிந்து விட்டான் என்பதை தம் பெற்றோர்களுக்கு உறுதிப்படுத்துவதற்காக கிருஷ்ணர் யானையை கொன்ற சிங்கம் அதை இழுத்துச் செல்வதை போல் கம்சனின் உடலை இழுத்துச் சென்றார். இதை கண்டவுடன் எல்லா திசைகளிலிருந்தும் ஆரவாரம் எழுந்தது. சிலர் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள், சிலர் அழுது புலம்பினார்கள். தேவகியின் 8வது மகனால் தான் கொல்லப்பட விரும்புவதை அறிந்த நாளிலிருந்து கம்சன் ஒவ்வொரு நாளும் நாள் முழுவதும் இடைவிடாது உண்ணும் போதும் நடக்கும் போதும் மூச்சு விடும் போதும் கிருஷ்ணரை பற்றி எண்ணிக்கொண்டிருந்ததால் முக்தி பெறும் நற்பேற்றை அடைந்தான். தத் பாவ பாவித்தக, ஒருவன் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் எண்ணங்களை பொறுத்து அவனின் மறுபிறவி அமைகிறது. சக்கரத்தையை ஏந்திய கிருஷ்ணரை பற்றி கம்சன் எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தான். அதாவது சக்கரம், சங்கம், கதை, தாமரை ஆகியவற்றை தாங்கியுள்ள நாராயணரை தியானித்திருந்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த இடத்துல கம்சனுடைய வதம், அதாவது அவன் கம்சனுக்கு முன்னாடி அவனுடைய அதாவது மல்யுத்த வீரர்கள் அவங்க எல்லாமே மரணிக்கிறத பார்த்து அவனுக்கு உள்ளுக்குள்ள பயந்தான். ஆனா அதை வந்து அவன் வெளிப்படுத்தாம இவங்களை பத்தி ஒரு நெகட்டிவான ஒரு பிரச்சாரத்தை வந்து எவ்வளவு சுலபமா அவன் வந்து பண்றான்றத நாம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா. அதாவது நந்த மகாராஜாவை கொல்லணும், ஏன்னா கண்ணனையும் மற்றும் வந்து பலராமரையும் வளர்த்தது அவர் தானே. சோ வஞ்சகமாக ஏமாற்றிய வசுதேவரை வந்து வதைக்கணும். சோ இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த அதாவது கண்ணனுடைய
பாட்டனாராகிய உக்ரசேனரை அவரையும் வதை தெரியணும், இப்படி எல்லாரையுமே வதைக்கணும்னு சொல்றது அவன் வந்து என்ன பண்றான், ஆர்டர் இல்லையா, அரசன் இல்லவா, அவன் வந்து அதிகாரத்தை உபயோகப்படுத்தி ஆணையிடுகின்றான். இதை கேட்கொண்டே இருக்கும் பொழுதே பகவானுக்கு நிறைய கோபம் வருது. அதனால அவர் என்ன பண்றாரு, நேரா அந்த இதுக்குள்ள மல்யுத்த இதுல வந்து குதிக்கிறார். குதிச்சு அதுக்கப்புறம் கிருஷ்ணர், கம்சா வாஸ் ப்ரிப்பேர்ட், ஆனா இது நடக்கும்ன்றது வந்து அவருக்கு தெரியும். யாருக்கு? கம்சனுக்கு தெரியும். அதனால அதுக்கு அவர் எதிர்பார்த்ததுதான் அப்படின்னு நினைச்சிட்டு கம்சா இம்மீடியட்லி அன்ஸ்டேட்டட் இஸ் வார், அவன் வாளில் இருந்த உரையை வந்து எடுக்கிறார். அதை வச்சு கண்ணனை கொன்று விட வேண்டும்னு நினைக்கிறார். ஆனாலும் அது நடைபெறவில்லை. சோ இவர் நல்லா இழுத்து பிடிச்சி, காட் ஹோல்ட் ஆஃப் ஹிம், அவனை நல்லா பிடிச்சி கீழே வந்து அந்த மல்யுத்த இதுல வந்து போட்டு, அதாவது விசிறி, அதாவது அங்கிருந்து எடுக்கும், அதாவது விசிறி அடிச்சா அவன் வந்து அந்த இடத்துல, அந்த மல்யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல வந்து விழறான். அப்புறம் கண்ணனும் வந்து அவன் மீதே உட்கார்ந்து இல்லையா, கம்சன் மீது அமர்ந்து அவனுடைய இதை புடிச்சு ஆட்டி அவன் உயிர் போற வரைக்குமே அவர் வந்து விடல. சோ அந்த விதத்துல அடிபட்டு அவன் வந்து தன்னுடைய மரணத்தை வந்து அவன் ஸ்வீகரித்தான் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கம்சன் வந்து டு அஷ்யூர் இஸ் பேரண்ட் கம்சா வாஸ் டெட், கிருஷ்ணா டிராகன் இல்லையா, ப்ரூவ் பண்ணணுமா இல்லையா. சோ ஒரு யானையை வந்து ஒரு சிங்கம் எப்படி இழுத்துட்டு போகுமோ அந்த மாதிரி வந்து இந்த அதாவது பகவானும் வந்து யாரை இழுத்துட்டு போறாரு, அந்த கம்சனை இழுத்துட்டு போறாரு இல்லையா. சோ மேலும் அந்த அசிரிரி சொன்னது கரெக்டாவே நிகழ்ந்து விட்டது என்பது வந்து எல்லாருமே வந்து நினைக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. சோ வைல் திங்கிங், மேலும் கம்சனுக்கு ஏன் மோட்சம் கிடைச்சது இல்லையா, நிறைய அசுரர்கள் எல்லாம் வதைத்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதாவது எதற்கு மோட்சம் கிடைச்சது? மாதாஜி, அதாவது அவன் நினைச்சுட்டே இருந்தான், எல்லாத்தையுமே நினைச்சான் மாதாஜி. ஆனா அவன் அவனை எதிரியாதான் நினைச்சான். ஆனாலும் அவன் எதிர்த்தாப்புல கிருஷ்ணனே வதம் செஞ்சதால, கிருஷ்ணனுடைய பார்வையிலே இருந்ததுனால உனக்கு சாயுஜ்யம் கிடைக்கும். எந்த நேரமும் கிருஷ்ணரிவே, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் கிருஷ்ணரிவே நினைத்து. ஆனா அவன் எதிரியாதான் நினைச்சான், நல்லதா நினைக்கல. இருந்தாலும் அவன் பகவானுடைய கண் பார்வையிலேயே அவரே கொன்றதுனால அவனுக்கு சாயுஜ்யம். அதாவது நாம நினைச்சாலும் சதா காலமும் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருந்ததுனால அவருக்கு அந்த முக்தி கிடைச்சது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ அதனால பகவானையினுடைய நாமங்கள் எப்பவுமே, அதாவது கண்ணன் எங்க இருக்கான் தேடி பிடிக்கணும் இல்லையா, எத்தனை அசுரர்களை வந்து அனுப்பியிருப்பானோ இல்லையா, ஆனாலும் பகவானை ஒண்ணுமே செய்ய முடியல. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனா எப்பொழுதுமே அவனுக்கு ஒரு பயம் என்பது இருந்துட்டே இருந்தது. சோ அந்த ஃபியர்னால்தான் அவன் இந்த மாதிரி பண்றான். ஸோ பேசிக்கலி வந்து தவறு இழைப்பவர்களுக்கு வந்து தண்டனையை ஏத்துக்கணும், அடுத்து வந்து அனுபவிக்கணும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு முடியாத ஒரு காரியம். அகங்காரத்தோட இருக்கக்கூடியவர்கள் இல்லையா. அப்படிப்பட்ட இவன் ஒரு அசுரன் வேற. சோ அஜ்ஞானத்துல இருந்து கொண்டு அவன் வந்து அவனுடைய செயல்கள் எல்லாமே வந்து தவறான செயல்களாக தான் இருந்தது. ஆனா இறைவனுடைய நாமத்தை எப்பவுமே மனசுல இருந்ததால அவன் தவறான ஒரு கண்ணோட்டத்தோட ஒரு புறம் இருந்தாலும், நாமம் யாரை எண்ணுகின்றோமோ மரணிக்கும் தருவாயில் அவர் அந்த ஒரு நிலையத்தான் நாம் அடைவோன்றது. இப்ப இங்க இறைவனை வந்து எண்ணிக்கொண்டிருந்ததுனால அவர் இறைவனாக எண்ணவில்லை, ஆனா அது எதிரியாக எண்ணிருந்தாலும் அவருடைய நாமத்தை அவரை அதாவது உச்சரித்து கொண்டே அவரை எப்பவுமே அவரை எண்ணிக்கொண்டிருந்ததால பகவானுடைய இதுல வந்து போய் சேர்ந்தான் அப்படிங்கிறது வந்து சிசுபாலனுக்கும் அப்படித்தான் நமக்கு. ஆமா ஆமா, கரெக்ட். எஸ் எஸ். ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. நான் ஜஸ்ட் தண்ணி எடுத்துருந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறிஞர்களின் கருத்துப்படி மரணத்திற்கு பின் கம்சன் சாரூபிய முக்தியை அடைந்தான். அதாவது நாராயணராகிய விஷ்ணுவின் ரூபத்தை பெற்றான். வைகுண்ட லோகத்தில் எல்லோரும் நாராயணரை போன்ற ரூப அமைப்புகளை பெற்றிருக்கிறார்கள். மரணத்திற்கு பின் கம்சன் முக்தி பெற்று வைகுண்ட லோகத்திற்கு உயர்த்தப்பட்டான். பகவானை பகவானாக கருதுபவனும் எப்போதும் அவரை பற்றி எண்ணுவதால் வைகுண்ட பதவி அடைகிறான் என்றார். கிருஷ்ணரை பற்றி எப்போதும் அன்புடனும் பக்தியுடனும் எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் அடையும் உயர்நிலையை என்ன என்பது? கிருஷ்ணரால் கொல்லப்படும் பகைவனும் முக்தி அடைந்து அருவமான பிரம்ம ஜோதியை எரிகிறான். முழுமுதற் கடவுள் முற்றிலும் கருணாமூர்த்தியானதால் அவரை பற்றி எப்போதும் எண்ணுபவன்
தாழ் தேர்ந்தார்க்கு அல்லால் மனத்தவளை மாற்றல் அரிது. இறைவன் அவரை பற்றி இல்லாதவன். அவன் திருவடிகளை மனதில் நினைத்து முழுமுதற் கடவுள் முற்றிலும் கருணாமூர்த்தி ஆனதால் மாற்ற இயலாது. இருங்க நீங்க அவரை பற்றி எப்போதும் எண்ணுபவன் நண்பனானாலும் பகைவனானாலும் முக்தி பெறுகிறான். ஆனால் பக்தன் பெறும் முக்தியும் பகைவன் அடையும் முக்தி நிலையும் ஒன்றாகாது. பகைவன் பொதுவாக சாயுஜ்ய முக்தியை அல்லது சில சமயம் சாரூபிய முக்தியை பெறுகிறான். கம்சனுக்கு 8 சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களுள் மூத்தவர் கங்கர். மற்ற எல்லோரும் கம்சனுக்கு இளையவர்கள். தம் மூத்த சகோதரர் இறந்ததை அறிந்ததும் அவர்கள் ஒன்று கூடி பெரும் கோபத்துடன் கிருஷ்ணரை தாக்கி கொல்ல விரைந்தார்கள். கம்சனும் அவனின் சகோதரர்களும் கிருஷ்ணரின் தாய்மாமன் ஆவார்கள், அதாவது தேவகியின் சகோதரர்கள். எனவே கிருஷ்ணன் கொன்றது தன் தாய் மாமனான கம்சனை. இது வேத பண்புகளுக்கு புறம்பானது. கிருஷ்ணர் வேத கட்டளைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்றாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் அவர் வேத கட்டளைகளை மீறுகிறார். கம்சனை வேறு யாராலும் கொல்ல முடியாததாகியால் கிருஷ்ணர் அவனை கொல்ல வேண்டியதாயிற்று. கம்சனின் 8 சகோதரர்களையும் பொறுத்தவரை பலராமர் அவர்களை கொன்றார். பலராமரின் தாயாகிய ரோகிணி வசுதேவரின் மனைவியானாலும் கம்சனின் சகோதரி அல்ல. அவர் கைகொட்டிய ஆயுதத்தை கொண்டு, அது யானையின் தந்தமுமாக இருக்கலாம், சிங்கம் மான் கூட்டத்தை கொல்வது போல் கம்சனின் சகோதரர்களை ஒருவர் பின் ஒருவராக கொண்டார். இவ்வாறு கிருஷ்ணரும் பலராமரும் பக்தர்களை காத்து தேவர்களின் பகைவர்களான துஷ்ட அரக்கர்களை அழிப்பதற்காக முழுமுதற் கடவுள் அவதரிக்கிறார் என்று சொல்லப்படுவதை நிரூபித்து காட்டினார். உயர்நிலை கிரகங்களிலிருந்து தேவர்கள் கிருஷ்ணரையும் பலராமரையும் பாராட்டி மலர் மாறி பொழிந்தார்கள். அவர்களுள் வலிமை மிக்கவர்களான பிரம்மதேவனும் சிவபெருமானும் இருந்தனர். எல்லோராலும் ஒருமுகமாக கம்சன் மரணம் அடைந்ததில் மகிழ்ச்சி தெரிவித்தார்கள். சொர்க்கலோகங்களில் துந்துபிகள் முழங்கின. அங்கிருந்து மலர்கள் பூமியின் மீது வர்ஷிக்கப்பட்டன. தேவர்களின் மனைவியர்கள் ஆனந்த நடனம் ஆடினார்கள். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ, வெரி நைஸ். சோ இந்த மாதிரி, அதாவது அசுரர்கள் வதம் விரோதி எனிமையா இருக்கிறவங்க, பகவானுக்கு தொண்டு புரிபவர்கள் வேறு. அப்போ நமக்கு ஒரு கேள்வி எழும் இல்லையா? அப்படின்னா பக்தருக்கும் பக்தி அற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? அவங்களும் மோட்சம் அடைகிறாங்க, நமக்கும் மோட்சம் கிடைக்குது. there should be a difference இல்லையா? பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய மோட்சமே வேறு. அவங்க எப்பவுமே பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய பாக்கியத்தை பெறுவாங்க. ஆனா இவங்க சாயுஜ முக்தி, அதாவது பிரம்ம ஜோதிர்ல போயிட்டு அவங்க கலப்பாங்க. சில சமயத்துல சாரூபியமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, இவ்வாறு கம்சன் வதைப்பட்ட பிறகு அவனோட பிறந்தவங்க எத்தனை பேரு? 8 பேர். அதுல கங்கன் ஃபர்ஸ்ட். அவன் மரணித்த பிறகுதான் கம்சன் பதவி இல்லையா? அவனோட இருக்கக்கூடிய மிச்சர் பேர் இருக்கக்கூடிய 6 பேருமே கிருஷ்ணர் இப்படி பண்ணிட்டாரு இல்ல, அவரை கண்டிப்பா கொல்லணும்ன்றதுக்காக வரும்பொழுது அவங்களை 6 பேருமே யார் வதைத்தாருன்னா பலராமர் வதைத்தார். ஏன்னா தாய் மாமனை சாஸ்திர விதிகள் பிரகாரம் தாய் மாமனை தாக்க கூடாது இல்லையா? சோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். தாயோட இருக்கக்கூடிய அந்த பந்தம். அதனாலதான் ரோஹிணியுடைய கருவுல அதாவது உண்மையிலே தேவகியுடைய கருவுல உதித்த பலராமர் ரோஹிணியுடைய கருவுக்கு மாற்றப்பட்டார் இல்லையா? சோ ரோஹிணி யாரு? அதாவது வசுதேவருடைய இன்னொரு மனைவி. அதனாலதான் அந்த 6 பேரையுமே யாரு வதைத்தாரு? பலராமர் வதைத்தார். ஈவன் கம்சனை கூட அவர் வதைக்கணும்னு நினைக்கல. ஆனா கம்சா குட் நாட் பி கில்டு பை எனிவன். வேற யாராலுமே வதைக்க முடியாது. ஆல்ரெடி அசிரீரி சொல்லியிருக்கு, 8வது மகனாலதான் நீ மரணம் அடைவா என்று சொன்னதுனால அந்த வாக்க அவர் கண்டிப்பா ப்ரூவ் பண்ணிட்டார். சோ அதுக்காக தான் அவர் கையாலே கம்சன் வதைப்பட்டார். சோ தேவர்கள் எல்லாம் மேல இருந்து, அதாவது பிரம்மா சிவன் இவர் எல்லாருமே மேல இருந்து புஷ்பம் இல்லையா, அதாவது வாசனை புஷ்பங்க மேல இருந்து ஷவரி. சோ இவங்க இருவருடைய பராக்கிரமத்தை பார்த்து. சோ மேலும் வைஃப்ஸ் ஆஃப் கம்சா, சோ அவங்களோட பத்தி நம்ம படிக்கலாம். புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணு சொல்லிடுறேன். கண்டிப்பா சங்கீதா மாதாஜி இப்ப போன் பண்ணாங்க மாதாஜி. அவங்க பக்தி சதாச்சார் கிளாஸ் 6 மணிக்கு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு யாருமே காணுமே அப்படின்ட்டு எனக்கு போன் அடிச்சாங்க. ஓ ஓகே ஃபைன். அவங்க இப்படியே கண்டினியூ பண்ணிக்க சொல்லுங்க இந்த 2 பேராகிராஃப். அவங்க வேற லிங்க் மாதாஜி, இத நீங்க இது பண்ணிடலாம், என் பண்ணிடலாம். அவங்க லிங்க் வேற.
சரி ஆச்சு. இது என்ன ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம். புஷ்ப மாதாஜி இதை வாசிச்சிருங்க. முடிச்சிருக்கேன். இந்த இதை வாசிச்சிருங்க. முடிச்சிட்டு ஞாபகம் விட்டுருங்க மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கம்சன் மற்றும் அவனின் 8 சகோதரர்களின் மனைவியர் தம் கணவர்களின் திடீர் மரணத்தால் துக்கமடைந்து நெற்றியில் அடித்துக் கொண்டு கண்ணீர் பெருக்கினார்கள். தங்கள் கணவன்மார்களின் உடல்களின் கைகளில் அணைத்தபடி உறக்க அழுதார்கள். இறந்த சடலங்களிடம் அவர்கள் இவ்வாறு பேசினார்கள். அன்பார்ந்த கணவரே, நீங்கள் அன்பு மிகுந்த உங்களை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாய் இருந்தீர்கள். இப்போது உங்கள் மரணத்திற்கு பிறகு நாங்களும் இறந்தவர்களாகிவிட்டோம். எங்கள் மங்களம் பறிக்கப்பட்டு விட்டது. உங்களது மரணத்தால் தனுர் யஜ்ஞம் போன்ற மங்கள காரியங்கள் எல்லாம் தடைபட்டு இருக்கின்றன. அன்புள்ள கணவர்களே, குற்றமற்றவர்களிடம் நீங்கள் அநியாயமாக நடந்து கொண்டீர்கள். அதனால் கொல்லப்பட்டீர்கள். நல்லவர்களுக்கு தொல்லை தருபவர்கள் தண்டிக்கப்படுவது இயற்கை விதி. கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பது தெரிந்ததே. அவரை எல்லாவற்றின் உன்னத அதிகாரி, உன்னத அனுபவிப்பாளர். எனவே அவரது அதிகாரத்துக்கு பணியாத எவரும் மகிழ்ச்சியாய் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவனுக்கு உங்களுக்கு நேர்ந்தது போல் மரணம் சம்பவிக்கும். தன் மாமிகளிடம் அனுதாபம் கொண்ட கிருஷ்ணர் இயன்றவரை அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் கூறினார். இறந்த அரச குமாரர்களுக்கு கிருஷ்ணர் சகோதரியின் மகன் ஆகையால் ஈமச் சடங்குகளை அவரே நேரில் கவனித்தார். அக்காரியம் முடிந்த பிறகு கிருஷ்ணரும் பலராமரும் கம்சனால் சிறைப்படுத்தப்பட்டிருந்த தம் தாய் தந்தையரான வசுதேவரையும் தேவகியையும் விடுவித்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். கிருஷ்ணர் அவர்களின் மகனாக பிறந்த காரணத்தால் அவர்கள் மிகுந்த தொல்லைக்கு உள்ளாக நேரிட்டது. கிருஷ்ணர் காரணமாகவே கம்சன் அவர்களை துன்புறுத்தினான். தேவகியும் வசுதேவரும் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பதை நன்கு அறிந்திருந்தார்கள். எனவே கிருஷ்ணர் அவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கினாலும் அவர்கள் அவரை தழுவிக்கொள்ளாமல் முழுமுதற் கடவுள் சொல்வதை கேட்பதற்காக நின்றிருந்தார்கள். கிருஷ்ணர் தமக்கு மகனாக பிறந்திருந்தாலும் அவரின் உயர்ந்த நிலையை வசுதேவரும் தேவகியும் எப்போதும் உணர்ந்திருந்தார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 44ஆம் அத்தியாயமான கம்சன் வதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ராம. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் இதுக்கு விளக்கம் நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். சோ அடுத்த வாரம் கிளாஸ் வந்து அப்ப நம்ம 5 மணிக்கே வச்சுக்கலாம். ஓகே. சோ அந்த மாதாஜி கிளாஸ்க்கும் நீங்க போறீங்க இல்லையா? அதனால நீங்க ப்ளீஸ் அட்டெண்ட் திஸ். ஓகே. அதனால 5 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே. வாஞ்சகல்பதாரோபியஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास